வணக்கங்க. இப்போ நம்ம சுவையான ரவா புட்டு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருளுங்க, ஒரு 1/4 கிலோ நான் ரவை எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் ஒரு மூடி திருவி வச்சுருக்கேன், நாட்டு சர்க்கரை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. இது இப்போ அந்த நம்ம எடுத்து வச்ச ரவையில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுங்க கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா பிசையணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் பிசையணும். ஆனால் அதே சமயம் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூட தாங்க இது இருக்கும். அதனால் பார்த்து பிசைஞ்சு நல்லா கட்டி இல்லாமல் கட்டி வராது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையும் போது கட்டி வராதுங்க. நல்லா பிசைஞ்சிட்டு இது இந்த ரவா புட்டு பார்த்திங்கன்னா ஈவினிங் சாப்பிட்டோம்னா அது ஒரு ஸ்நாக்ஸாக இருக்குங்க. ஆல்ரெடி எப்பயுமே ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு சாப்பிட்றது ரொம்ப சத்தானதுங்க. நான் ஒரு 10 நிமிஷம் அந்த கடலைப்பருப்பை ஊற வச்சேங்க. அதனால் தனியாக வேவிக்கக்கூடாது அப்படின்ட்டு இட்லி பானையிலே போட்டு அதை வச்சு அது மேலே நான் இந்த ரவா மாவை வச்சு அவிச்சேங்க. இப்போ ரெண்டும் ஒன்றா வெந்துடுச்சிங்களா, அதுக்காக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி நல்லா உதிரியாக அப்படியே போடணுங்க சுற்றி. இந்த ரவை கூட இந்த கடலைப்பருப்பு சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். ரவை கூட அந்த கடலைப்பருப்பு சேர்த்து சாப்பிடும்போது ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு இப்போது வெந்துச்சிங்க. எடுத்து கொட்டிக்கலாம். எடுத்து கொட்டிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடைச்சி விட்டோம்னா நல்லா பூ மாதிரி போடுங்க. நல்லா கட்டியாக இருக்காது. அது பார்த்தீங்களா நல்லாயிருக்கும். அது கூட நம்ம வேவிச்ச கடலைப்பருப்பை நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு அது கூட சேர்த்துக்கணுங்க. நம்ம 10 நிமிஷம் முன்னாடியே ஊற வச்சதால் இப்போ இந்த ரவா வேகும்போதே அந்த கடலைப்பருப்பு வெந்துடுச்சு. நம்ம ஊற வைக்கலைன்னா கொஞ்சம் லேட்டாக ஆகுங்க. போட்டுட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் பூ போட்டுக்கிட்டு ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்கிட்டு இது கூட நாட்டு சர்க்கரைங்க தேவையான அளவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி ஸ்வீட்டு எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா நம்ம கிளறிங்க. நம்ம தட்டில் எடுத்து வச்சு பரிமாற வேண்டியதான். இப்போது சுவையான ரவா புட்டு ரெடி.